பிரான்சின் ஏர்பஸ் நிறுவனத்திடமிருந்து 500 விமானங்களை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தம் ஒன்றில் இந்தியாவின் குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான இண்டிகோ கைச்சாத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் கடந்த ஜூன் 19 நடைபெற்றுள்ளது. 500 விமானங்களின் மொத்த விலை 50 பில்லியன் யூரோக்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சாதனை ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும்போது ஏர்பஸ் நிறுவனம் இந்தியாவின் இண்டிகோ நிறுவனத்துக்கு சலுகை விலை குறைப்பை செய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த காலத்தில் ஏர் இந்தியா விமான சேவை ஏர்பஸ் நிறுவனத்திடமிருந்து 470 விமானங்களை கொள்வனவு செய்ததே சாதனையாக இருந்து வந்தது. இன்றைய நிலையில் 500 விமானங்களை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தால் அந்த சாதனையை இண்டிகோ விமான சேவை முறியடித்துள்ளது. லூவர் அருங்காட்சியகத்தில் உள்ள புராதன ஓவியங்கள் சிலவற்றுக்கு இத்தாலி உரிமை கோரியுள்ளது. அத்தகைய ஓவியங்களை தமக்கு திருப்பி தரும்படி இத்தாலி கோரிக்கை வைத்துள்ளது. இத்தாலியிலிருந்து திருடப்பட்ட ஓவியங்களையே லூவர் அருங்காட்சியகம் வாங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கு முன் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஓவியங்கள் சிலவற்றை லூவர் அருங்காட்சியகம் காட்சியில் வைத்துள்ளதாகவும் அவை அடிப்படையில் இத்தாலிக்கு சொந்தமானது எனவும் இத்தாலியன் கலாச்சார அமைச்சர் தெரிவித்துள்ளார். மொத்தமாக 7 ஓவியங்கள் இதில் பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் குறித்த ஓவியங்கள் 1982ஆம் ஆண்டு தொடக்கம் 1985ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஓவியங்கள் லூவர் அருங்காட்சியகத்துக்கு விற்பனைக்கு வந்தமை தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் 13ஆம் இரவு இடம்பெற்ற வன்முறையில் 218 வாகனங்கள் எரியூட்டப்பட்டுள்ளன. 97 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரவில் நாடு முழுவதும் காவல்துறையினர் மற்றும் ஜொந்தாமினர் என மொத்தமாக 45,000 படையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். தடை செய்யப்பட்ட பொருட்கள் வைத்திருந்தவர்கள் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் என மொத்தமாக 97 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. சென்ற ஆண்டு பிரான்சில் இதே தேசிய நாள் முதல் நாள் இரவு 326 வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தன. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க சுந்தரி. இந்த உலகத்துல நமக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தாதான் ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் தான் எனக்கு அடிச்சிச்சு. அதனாலதான் நான் உங்க முன்னாடி சுந்தரியா வந்து நிக்கிறேன். உங்க அதிர்ஷ்டமும் உங்க வீட்டு கதவை தட்டிட்டு தான் இருக்கு. என்ன புரியலையாங்க? பிரான்ஸ் நாட்டுல வாழ்ற நம்ம தமிழர்களுக்காக மட்டும் லா பால்ம்ல செப்டம்பர் 3ஆம் தேதி மாலை 4 மணி முதல் 9 மணி வரை ஹோம் ஸ்டார் சர்வீஸ் நடத்தும் மெகா பரிசு அதிர்ஷ்ட குழுக்கள் உங்களுக்கும் கிடைக்க போகுது. முதல் மெகா பரிசு என்னன்னு தெரியுமா? பாரிஸ் 12 43 ஸ்கொயர் மீட்டர் சூப்பர் மார்ஷே, அதாவது நல்லா இயங்கி கொண்டிருக்கிற ஒரு பலசரக்கு கடை தான் உங்களுக்கான முதல் மெகா பரிசு. ஏங்க, ஒரு கடை வாங்க எவ்வளவு ஆகும்? இந்த ஜாக்பாட்ல உங்களுக்கு கிடைக்கலாமே. 2வது அதிர்ஷ்டசாலிக்கு 1 இல்ல 2 இல்லைங்க, 10 பவுன்ல தங்க நகைகள். அடுத்து என்னங்க? 3வது பரிசு தான். ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு இல்லைங்க, 10 அதிர்ஷ்டசாலிக்கு ஒவ்வொருத்தருக்கும் 1 பவுண்ட் தங்க நாணயம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஜஸ்ட் 50 யூரோ கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கணும். வாங்கின டிக்கெட்டை உங்க போன்ல போட்டோ எடுத்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட முழு விவரத்தையும் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணணும். அவ்வளவுதான். அதிர்ஷ்ட குழுக்கள் நடக்கிற வர உங்க டிக்கெட்டை நீங்க பத்திரமா வச்சுக்கணுங்க. ஏன்னா பரிசு வாங்க வரும்போது உங்களோட ஒரிஜினல் டிக்கெட்டை கண்டிப்பா கொண்டு வரணும். டிக்கெட் வாங்கின உங்க முன்னிலையில தான் குழுக்கள் நடக்க போகுது. வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு மெகா பரிசு கொடுக்க இங்க யார் வராங்கன்னு தெரியுமா? விஜய் டிவி ஃபேமஸ் மிஸ்டர் அமுதவாணனும் மிஸ் ஜனனி தான் உங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு வராங்க. மேலும் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம தமிழர்களுக்காக ஹோம் ஸ்டார் சர்வீஸ் நடத்தும் இந்த மெகா பரிசு அதிர்ஷ்ட குழுக்கள் செப்டம்பர் 3ஆம் தேதி லா பால்ம்ல மாலை 4 மணி முதல் 9 மணி வரை நடைபெற உள்ளது. அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். என்ன, இன்னும் கூப்பன் டிக்கெட் வாங்கலையா?